அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சுபாஷ் ஐஏஎஸ் அகாடமி. சுபாஷ் அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், அதாவது மத்திய அரசு போட்டித் தேர்வுகளான ரயில்வே RPF போலீஸ் தேர்வு மற்றும் RRB ரயில்வே தேர்வு மற்றும் SSC GD தேர்வு, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை ஒரே அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுவதற்கு இந்திக்காரங்க கேரளாக்காரங்க படிக்கக்கூடிய NCERT சிலபஸ் மற்றும் NCERT ஸ்டடி மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி படித்தா வெற்றி பெறலாம். எனவே சுபாஷ் ஐஏஎஸ் அகாடமி திருச்சிராப்பள்ளி சார்பாக NCERT தமிழ் புக்கு தமிழில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில், அதாவது இது மாதிரி ஃபுல்லாகவே ஒன் வேர்ட் டைப்பில் பிரிண்டிங் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் பண்ணுவதற்கு முயற்சிகள் நடந்துகிட்ருக்குது. ஸோ NCERT தமிழ் புக்கு எப்படி இருக்குன்னு அதோட மாடல் தான் நான் டெய்லி போட்டு கட்டுறேன். இதுதான் அந்த மாடல் ஒன் வேர்ட் டைப்பு, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இல்லை பாருங்கள், இப்போ வந்து இந்தியன் ஜிகேல சாப்டர் 5 விலங்குகள் பறவைகள் சரணாலயம், இந்த சாப்டர்லேருந்து 1 அல்லது 2 கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இப்போ பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 1 ஹரிகே பறவைகள் சரணாலயம் உள்ள மாநிலம் எது, இப்படி தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 2 பார்த்துங்க, சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் உள்ள மாநிலம் எது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 3 பாருங்கள், பிந்தவாஸ் பறவைகள் சரணாலயம் உள்ள மாநிலம் எது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 4 பாருங்கள், காபர்வாஸ் பறவைகள் சரணாலயம் உள்ள மாநிலம் எது. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 5 பாருங்கள், கிச்சான் பறவைகள் சரணாலயம் உள்ள மாநிலம் எது. ஸோ பறவைகள் விலங்குகள் சரணாலயம் இது ஒரு சாப்டர், தேசிய பூங்காக்கள் அது ஒரு சாப்டர். இந்த சாப்டரில் 72 கொஸ்டின் இருக்குது. ஃபஸ்ட் நான் வந்து வினாக்கள் கொஸ்டின் மட்டும் காட்டிடுறேன், லாஸ்ட்டாக கீ ஆன்சர் காட்டுறேன். நீங்கள் டெய்லி வீடியோ மட்டும் பார்க்காம எழுதி ஃபாலோ பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இதுபோல் உங்களுக்கு வீடியோஸ் தொடர்ந்து வேணும் அப்படின்னா சுபாஷ் அகாடமி சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துருங்க. இதுபோல் NCERT வினா விடைகள் டெய்லி தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இதுபோல் அடுத்த கிளாஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.